வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என் அண்ணன். இதில் நடித்திருப்பவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் முத்துராமன். இசை கே.வி. மகாதேவன். இயக்குனர் ப. நீலகண்டன். படம் வெளிவந்த ஆண்டு 1970. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். பாடியவர்கள் டி.எம். சௌந்தரராஜன், எஸ். ஜானகி. பூலரங்குடு என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் இது. எம்ஜிஆர், ஜெயலலிதா நடிப்பில் உருவான 100 நாட்களை தாண்டி ஓடிய திரைப்படம். அந்த காலத்தில் 100 நாட்கள் ஓடுகின்ற எம்ஜிஆர், சிவாஜி படங்கள் வெற்றி படங்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 150, 175 நாட்கள் ஓடினால்தான் வெற்றி படமாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எம்ஜிஆர் படங்கள் என்றாரே ஒரு மகிழ்ச்சியும் கிளர்ச்சியும் ஏற்படும். ஒவ்வொரு பாடல்களையும் அவரே தேர்ந்தெடுப்பாராம், அவற்றில் திருத்தங்கள் செய்வாராம். அவ்வளவு தூரம் அவர் படங்களில் கவனம் செலுத்துவாராம். அதனாலேயே அவர் படங்களின் பொழுதுபோக்காகவும் படம் பார்த்து திரும்பியவர்களின் மனதில் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படும். அவருடைய இந்த அணுகுமுறையே கூட அவரது வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கலாம். பாடல் வரிகளை பார்க்கலாம். நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். தாமரை பூவிலே உன் இதழ்கள் தந்ததோ சிவப்போ, மீன்களின் அழகையே என் விழிகள் தந்ததாய் நினைப்போ, அந்த முகிலுந்தன் கருங்கூந்தல் விளையாட்டோ, இலைகளும் கனிகளும் இடையில் வந்ததோர் அழகோ, இயற்கையின் பசுமையே எந்தன் இதயம் தந்ததாய் நினைவோ, அந்த நதி என்ன உனை கேட்டு நடை போட்டதோ நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம். கோவிலின் சிலைகளே உன் கோலம் பார்த்தபின் படைப்போ, கோபுர கலசமே என் உருவில் வந்ததாய் நினைப்போ, இது தடையின்றி விளையாடும் உறவல்லவா, அதில் தமிழ் கூறும் ஓமைகள் சுவையல்லவா. நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ. தலைவியை பார்த்து தலைவன், உன்னுடைய கண்ணின் நீல நிறம்தான் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறத்தை கொடுத்ததோ, தாமரை பூவிலே உன் இதழ்கள் தந்ததோ சிவப்போ, தாமரை பூ சிவப்பாக காரணம் உன் இதழ்கள் கொடுத்த சிவப்போ, மீன்களின் அழகையே என் விழிகள் தந்ததாய் நினைப்போ. தலைவி பாடுகிறார், மீன்கள் அழகாக காரணம் என் அழகான விழிகள் தானோ, அந்த முகில் உந்தன் கருங்கூந்தல் விளையாட்டோ, அந்த முகில் மேகக்கூட்டம் உந்தன் கருங்கூந்தலின் விளையாட்டோ, உங்கள் கவிதைக்கு என்மேனி விளையாட்டோ, உங்களுடைய கவிதைகள் என்மேனியை விளையாட்டாக பயன்படுத்துகிறதோ, இலைகளும் கனிகளும் உந்தன் இடையில் வந்ததோர் அழகோ, உன் இடையின் மேலும் கீழும் இலைகளும் கனிகளும் வந்ததோர் அழகோ. எவ்வளவு எளிதாக வரிகளை கடந்து செல்கிறார் என்பதை இந்த சொற்களை கூர்ந்து கவனியுங்கள். இயற்கையின் பசுமையே எந்தன் இதயம் தந்ததாய் நினைவோ, இயற்கையின் பசுமை அனைத்தும் என் இதயம் தந்ததாய் நினைப்போ, அந்த நதி என்ன உனை கேட்டு நடை போட்டதோ, அந்த நதி உன்னை போல் வளைந்து நெளிந்து நளினமாய் நடை போட்டு ஓடுகிறதோ, இங்கு அதை பார்த்து உன் நெஞ்சம் எடை போட்டதோ, அந்த அழகான நளினமான என் நடையை பார்த்து உன் நெஞ்சம் என்னை எடை போட்டதோ, கோவிலின் சிலைகளே உன் கோலம் பார்த்தவின் படைப்போ,
கோவிலின் அழகான சிற்பங்கள் உன் அழகை பார்த்து சிற்பிகளால் செதுக்கப்பட்டனவோ, கோபுர கலசமே என் உருவில் வந்ததாய் நினைப்போம். கோபுர கலசம் பார்த்திருப்பீர்கள். அந்த கோபுர கலசங்களே என் உருவில் வந்ததால் நினைப்போம். இது தடையின்றி விளையாடும் உறவல்லவா, அதில் தமிழ் கூறும் ஓமைகள் சுவையல்லவா, இது தடையில்லாமல் விளையாடக்கூடிய காதல் விளையாட்டல்லவா, அதில் தமிழ் கூறும் ஓமைகள் வார்த்தைகள் சிறப்பல்லவா. நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ. இது போன்ற அற்புதமான கவிதை வரிகள் உள்ள பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.